ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு தனி சமையலறை. இன்றைக்கி நம்ம சேனலில் பொட்டுக்கடலை வச்சு ஒரு அருமையான ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது டேஸ்ட்டும் ஹெல்த்தியும் ரொம்பவே அருமையாக இருக்கும். வேலையும் ரொம்பவே சுலபங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு அடுப்பில் ஒரு பேனை சூடு பண்ணிவிட்டு 1 கப் அளவுக்கு நம்ம பொட்டுக்கடலை எடுத்துக்கலாங்க. இந்த பொட்டுக்கடலை நல்லா மிதமான தீயில் வச்சு நல்லா கருகிராமல் வறுத்து கொடுத்துக்கலாங்க. பொட்டுக்கடலை எல்லாம் இந்த மாதிரி நல்லா வறுபட்டதும் ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்ஸி கப்புக்கு மாற்றிட்டு கூடவே 2 ஏலக்காய் வச்சு நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கலாங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறமாவே அரைச்சிக்கலாங்க. அப்போ தான் டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். சூடோடு நம்ம அரைச்சிக்க, என்றைக்குமே சூடோடு அரைச்சிக்க வேண்டாங்க எந்த பொருளையுமே. அதை ஒரு ஓரமாக வச்சுட்டு அதே பவுலில் 1 கப் அளவுக்கு நம்ம வெல்லம் எடுத்துக்கலாங்க. வெல்லம் இல்லை நாட்டு சக்கரை இல்லைனா வெள்ளை சுகர் கூட நீங்கள் சேர்த்துக்கலாங்க. 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஜஸ்ட் இதை கரைச்சா மட்டும் போதுங்க. வெல்லம் நல்லா கரைஞ்சி வரட்டும். கம்பி பதம் எதுவும் தேவையில்லை. இந்த மாதிரி வெல்லம் நல்லா கரைஞ்சதும் நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருக்க அந்த பொட்டுக்கடலை மாவையும் இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு இந்த கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே வரலாங்க. கட்டி எதுவும் பிடிச்சிடாமல் கேர்ஃபுல்லாக பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. மெல்லமாக கலந்து விட்டுக்கலாம். கீழே சிந்திராமல் நல்லா மெல்லமாக கலந்து விட்டுக்கலாங்க. எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு 5 நிமிஷம் மிதமான தீயில் வச்சு இந்த பொட்டுக்கடலையும் இந்த வெல்லம் பாகும் நல்லா இது கூட சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி வரட்டுங்க. அப்போ தான் இந்த பொட்டுக்கடலை அது கூட சேர்ந்து டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். கொஞ்சம் ஓரளவு வெந்து நல்லா நம்மளுக்கு கிடைக்குங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. தீயை ரொம்பவே மிதமாக வச்சுக்கலாங்க. இந்த தண்ணி எல்லாம் சுருண்டு நம்மளுக்கு ஒரு அல்வா பதத்துக்கு இது கிடைக்கட்டுங்க. அது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கலாங்க. கேப்பை விடாமல் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கலாம். கேப்பை விட்டால் கொஞ்சம் கட்டி பிடிச்சிருங்க. இந்த மாதிரி எல்லாம் நல்லா சுருண்டு வந்ததும் ஒரு 3லேருந்து 4 ஸ்பூன் அளவுக்கு நம்ம நெய் சேர்த்துக்கலாங்க. நெய் உங்கள் விருப்பம் தாங்க. நீங்கள் ஜாஸ்தி கூட சேர்த்துக்கலாம், இல்லை குறைவாக கூட நீங்கள் சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி சேர்த்துட்டு அந்த நெய் கூட சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. தீ மிதமாகவே இருக்கட்டுங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிருங்க. இன்னும் ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்ல சுருள கிண்டி விட்டுக்கலாங்க. நல்லா இந்த தண்ணி எல்லாம் நல்லா வற்றிட்டு நல்ல ஒரு அல்வா பதத்துக்கு நம்மளுக்கு கிடைக்கட்டுங்க. பாருங்கள், 5 நிமிஷத்துக்கு அப்புறம் சூப்பராக ஒரு அல்வா பதத்துக்கு நம்மளுக்கு கிடைச்சாச்சுங்க. அவ்வளோதாங்க. இன்னும் கொஞ்சம் ஃப்ளேமை நல்லா ஹை பண்ணிவிட்டு இன்னும் நல்லா சுருள இதை நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நீங்கள் ஒரு பர்ஃப்யூம் மாதிரி கூட நீங்கள் மாற்றிக்கலாங்க. இதை அப்படியே ஒரு ட்ரேயில் நல்லா நெய்யை தடவிட்டு ஒரு ட்ரேயில் மாற்றிட்டு நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் கட் பண்ணி சாப்பிட்டிங்கன்னா ஒரு பர்ஃப்யூம் மாதிரி கிடைக்குங்க. இல்லைன்னா இப்போவே சாப்பிட்றலாங்க. இந்த சூடோடு சாப்பிட்டு பாருங்கள், ஒரு அல்வா பதத்துக்கு அருமையாக இருக்குங்க. ரொம்ப ஹெல்த்தி அண்ட் டேஸ்டிங்க. நல்லா பொட்டுக்கடலை வெல்லம் வச்சு பண்ணுறதுனால ரொம்பவே டேஸ்ட்டு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்குங்க. ஸ்கூல் விட்டு வர நம்ம பசங்களுக்கு பண்ணி கொடுத்தோன்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. குயிக்காக பண்ணிடலாங்க. இங்கே பாருங்கள், ஸ்பூனில் கூட ஒட்டாமல் எவ்வளோ அருமையாக நம்மளுக்கு கிடச்சிருக்குன்னு பார்த்தீங்களா? கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு கண்டிப்பாக கொடுங்க. நன்றிங்க.